கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் நம்முடைய உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. உலகமெங்கும் COVID-19 என்கின்ற தொற்று வியாதி நிமித்தம் தேவனை ஆலயத்திலே ஆராதிக்க முடியாத ஒரு வித்தியாசமான சூழ்நிலை ஆகிலும் ஆண்டவர் இந்த இணையதளத்தின் வாயிலாக உங்களோடு கூட தேவனுடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள கிருபை செய்திருக்கிறார். அவருக்கு துதிகளை செலுத்துகிறேன். அதற்கு காரணமாயிருந்த நம்முடைய சபை ஊழியர்கள் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் இந்த நாளிலும் நம்மோடு கூட பேசுவாராக. இந்த நாளில் தேவனுடைய செய்தியின் தலைப்பு கல்லறையிலிருந்து களிப்பான செய்தி. கல்லறையிலிருந்து களிப்பான செய்தி. Glad news from the graveyard. சமாதிಯಿಂದ சந்தோஷದ ಸುದ್ದಿ என்கின்ற தலைப்பின் கீழ் நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை சிந்திக்க இருக்கிறோம். அதற்கு ஆதாரமாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28வது அதிகாரம் வசனங்கள் 1 முதல் 10 வரைக்கும் நாம் திறந்து வைத்துக் கொள்வோம். மத்தேயு 28 வசனங்கள் 1 முதல் 10 வரைக்கும் 5-6 வசனங்களை இப்பொழுது நாம் வாசிக்கலாம். தூதன் அந்த ஸ்திரீகளை நோக்கி, நீங்கள் பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள் என்று அறிவேன். அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள். இங்கே தூதன் அறிவிக்கிறார், அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள் என்கின்ற ஒரு மகத்தான செய்தியை தூதன் அறிவிக்கிறார். தேவன் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிக்கத்தக்கதாக நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். மகா இரக்கமுள்ள எங்கள் அன்பின் ஆண்டவரே, மனிதனை தேடி மனிதனாக வந்து மனிதனுடைய பாவத்துக்காக கல்வாரி சிலுவையிலே நீர் தமது ஜீவனை ஒப்பு கொடுத்தீர். ஆகிலும் 3வது நாள் மரணத்தை வென்று மரணத்தை ஜெயித்து நீர் உயிரோடு கூட எழுந்தீர். இந்த உன்னதமான உம்முடைய செயலுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து ஆண்டவரே, உம்முடைய உயிர்த்தெழுதலினாலே எங்களுக்கு வருகிற ஆசீர்வாதங்களை நன்மைகளை பெற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று வேண்டி இருக்கிறோம். என் வாயின் வார்த்தைகளும் எங்கள் அனைவரின் இருதயங்களின் தியானமும் கர்த்தருடைய சமூகத்திலே பிரீதியாய் இருப்பதாக. ஆமென். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த இடத்திலே நாம் வாசித்தோம், அவர் அங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். அதிகாலை நேரத்திலே ஸ்திரீகள் மரித்த இயேசுவின் சரீரத்தை காண கல்லறைக்கு ஓடோடி வருகிறார்கள். ஆனால் அங்கே அவர்கள் சென்ற பொழுது அந்த கல்லறையிலே இயேசு கிறிஸ்துவின் சரீரம் இல்லை. அப்பொழுதுதான் தூதன் ஒருவன் சொல்லுகிறான், அவர் அங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிரோடு கூட எழுந்தார். அருமையானவர்களே, நம் எல்லாருக்கும் கல்லறை குறித்து நன்கு தெரியும். கல்லறை என்பது அமைதியான ஒரு இடம், மயான அமைதி என்று சொல்லுவார்கள். அமைதியா இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் கல்லறை. ஆனால் இந்த கல்லறை என்பது அழுகையின் இடம், அது அச்சமூட்டக்கூடிய இடம், அவநம்பிக்கையை கொடுக்கின்ற ஒரு இடம். அநேகருடைய எதிர்பார்ப்புகளும் நம்பிக்கைகளும் கனவுகளும் தகர்ந்து போன இடம். எல்லா நிலையில் வாழ்ந்த மக்களும் அங்கே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். தாய்மார்களாக வாழ்ந்தவர்கள், தகப்பன்மார்களாக வாழ்ந்தவர்கள், மாமியாராக, மாமனாராக, அத்தையாக, சித்தப்பாவாக, பிள்ளைகளாக, பெற்றோர்களாக, இப்படி பலவித உறவு முறைகளோடு கூட வாழ்ந்தவர்கள் அங்கே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். மாத்திரமல்ல,
எல்லா வயதில் உள்ளவர்களும் அங்கே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். இறந்து ஓரிரு நாட்களே ஆன பச்சிளம் குழந்தைகள் அந்த கல்லறையிலே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். பூரண வயது அடைந்த பெரியோரும் அந்த கல்லறையிலே புதைக்கப்பட்டிருப்பார்கள். மாத்திரமல்ல, பலவித அந்தஸ்தில் வாழ்ந்தவர்களும் அந்த இடத்திலே புதைக்கப்பட்டிருப்பார்கள். சாதாரண விவசாயிகள் அங்கே புதைக்கப்பட்டிருப்பார்கள். அரசியல்வாதிகள், தலைவர்கள், ஆசிரியர்களாக இருந்தவர்கள், ராணுவத்திலே பணியாற்றினவர்கள், போதகர்களாக இருந்தவர்கள், இப்படி பல அந்தஸ்திலே வாழ்ந்தவர்களும் அங்கே புதைக்கப்பட்டிருப்பார்கள். இந்த ஒவ்வொரு கல்லறையின் கதையை நாம் கேட்போம் என்றால், ஒவ்வொரு கல்லறையும் பலவிதமான துயர கதையை சொல்லும், சோகமான கதைகளை சொல்லும், அவருடைய எதிர்பார்ப்புகள் தகர்ந்து போன கதையை சொல்லும், அந்த அவர்களுக்கு ஏற்பட்ட தோல்வியின் கதையை சொல்லும். ஆனால் இந்த உலகத்திலே ஒரே ஒருவருடைய கல்லறை வெற்றியின் செய்தியை அறிவிக்கக்கூடிய கல்லறை, ஒரே ஒரு கல்லறை களிப்பின் செய்தியை அறிவிக்கக்கூடிய கல்லறை, ஒரே ஒரு கல்லறை நற்செய்தியை அறிவிக்கக்கூடிய கல்லறை. அதுதான் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கல்லறை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து அந்த கல்லறையிலே அடக்கம் பண்ணப்பட்டார். ஆனால் அந்த கல்லறையிலே ஆண்டவர் இருக்கவில்லை. மூன்றாவது நாள் அவர் உயிரோடு கூட எழுந்தார். அவருடைய கல்லறை காலியாக இருக்கிறது. இந்த உலகத்தில் இருக்கிற மற்ற எல்லாருடைய கல்லறையும் அழுகி போன மாம்சத்தினாலும் எலும்புகளினாலும் நிறைந்திருக்க, இயேசு கிறிஸ்துவின் கல்லறை மாத்திரமே காலியாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் கல்லறை திறந்திருக்கிறது. மற்ற எல்லாருடைய கல்லறையும் மூடப்பட்டிருக்க, இயேசு கிறிஸ்துவின் கல்லறை மாத்திரமே திறக்கப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை மரணம் கட்டி வைக்க முடியவில்லை. இயேசு கிறிஸ்துவை கல்லறை மூடி வைக்க முடியவில்லை. இயேசு கிறிஸ்துவை பாதாளம் பிடித்து நிறுத்த முடியவில்லை. இயேசு கிறிஸ்துவை சாத்தான் எதிர்த்து நிற்கவும் முடியவில்லை. அவர் மரணத்தை, சாத்தானை, பாதாளத்தை வெற்றி சிறந்து உயிரோடு கூட எழுந்தார். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் 2 நாட்கள் நினைவு நாட்கள், பிறந்த நாள், மரித்த நாள். ஆனால் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கோ 3 நாட்கள் நினைவு நாட்கள். ஒன்று மரித்த நாள், பிறந்த நாள், உயிரோடு கூட எழுந்த நாள். அல்லேலூயா. இப்படிப்பட்ட ஒரு மகத்துவமான நேர்மையான செய்திதான் அந்த கல்லறையிலிருந்து வெளிப்பட்டது. தூதன் சொல்லுகிறான், வாசியுங்கள் 6வது வசனம். அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் கல்லறையில் இருந்து வெளிப்பட்ட செய்தி. அவர் அங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். எவர் இல்லை? இயேசு கிறிஸ்து இல்லை. எங்கே இல்லை? கல்லறையில் இல்லை. ஏன் இல்லை? அவர் உயிரோடு கூட எழுந்தார். அவருடைய உயிர்த்தெழுதலின் செய்தி நமக்கு எப்படிப்பட்ட நன்மைகளை வழங்குகிறது என்று பார்க்கும் பொழுது 3 காரியங்களை இந்த வசனங்கள் மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். ஆண்டவருடைய உயிர்த்தெழுதலின் செய்தி நம்முடைய அச்சத்தை அகற்றி ஆறுதல் வழங்கும் செய்தி. நம்முடைய பயத்தை, நம்முடைய அச்சத்தை அகற்றி ஆறுதல் வழங்கும் செய்தி. இரண்டாவதாக, இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் அழுகையை நீக்கி ஆனந்தம் அளிக்கும் செய்தி. நம்முடைய அழுகையை நீக்கி ஆனந்தம் அளிக்கும் ஒரு செய்தி. மூன்றாவதாக, இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் செய்தி அவநம்பிக்கையை நீக்கி அசையா நம்பிக்கையை கொடுக்கும் செய்தி. நம்முடைய அவநம்பிக்கையை நீக்கும்
அசையா நம்பிக்கையை கொடுக்கும் செய்திதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த செய்தி. முதலாவதாக அந்த செய்தி எப்படிப்பட்ட செய்தி? அச்சம் அகற்றி ஆறுதல் வழங்கும் செய்தி. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மரித்திருக்கிறார். அவரை கல்லறையிலே அடக்கம் செய்திருக்கிறார்கள். அவரை காணும்படியாக ஸ்திரீகள் வருகிறார்கள். 28வது அதிகாரம் 1வது வசனத்தை வாசிப்போம். ஓய்வு நாள் முடிந்து வாரத்தின் முதலாம் நாள் விடிந்து வருகையில் மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கல்லறையை பார்க்க வந்தார்கள். இந்த ஸ்திரீகள் இயேசு கிறிஸ்துவின் கல்லறையை பார்க்க வருகிறார்கள். மரித்த சடலத்துக்கு சுகந்த வர்க்கம் இடும்படி வருகிறார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மரித்த அடுத்த நாள் ஓய்வு நாளாய் இருந்தபடியினாலே சீக்கிரமாக அவருடைய சரீரத்தை அடக்கம் செய்து விட்டார்கள். சரியான சுகந்த வர்க்கம் இடவில்லை, வாசனை திரவியங்கள் வைக்கவில்லை. ஆகவே இந்த ஸ்திரீகள் சுகந்த வர்க்கம் விடும்படி அதிகாலை நேரத்திலே, வாரத்தின் முதலாவது நேரத்திலே கல்லறையை பார்க்க வருகிறார்கள். எப்படிப்பட்ட மனநிலையோடு கூட வருகிறார்கள்? பயத்தோடு கூட வந்து கொண்டிருக்கிறார்கள். அச்சத்தோடு, பீதியோடு, கலக்கத்தோடு கூட வந்து கொண்டிருக்கிறார்கள். யூதர்களுக்கு பயந்து, ரோமர்களுக்கு பயந்து அவர்கள் கல்லறை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் பின்பற்றின இயேசு கிறிஸ்துவையே கொன்று போட்டார்களே, நமக்கு என்ன செய்ய மாட்டார்கள் என்கிற ஒரு பயம். இயேசு கிறிஸ்து நித்திய ஜீவனை வழங்குவார் என்று நம்பியிருந்தோம். ஆனால் அவரே மரித்து இன்றைக்கு கல்லறையிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். ஒருவித பயம். இப்படிப்பட்ட பயத்தோடு கூட அந்த அதிகாலை நேரத்திலே ஸ்திரீகள் கல்லறை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். வந்து கொண்டிருந்தவர்களை வரவேற்க தூதன் ஒருவன் அங்கே காத்து கொண்டிருந்தான். அவன் சொல்லுகிறான், 5வது வசனம், பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை தேடுகிறீர்கள் என்று அறிவேன். ஆனால் அவர் இந்த கல்லறையிலே இல்லை, அவர் உயிரோடு கூட எழுந்தார் என்கிற ஒரு ஆறுதலான செய்தியை தூதன் ஸ்திரீகளுக்கு அறிவிக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்மில் அநேகர் இந்த ஸ்திரீகளைப் போல பயந்த ஒரு மனநிலையோடு கூட நாம் வீடுகளிலே இருக்கிறோம். பலவித பயங்கள். குடும்பத்தின் போராட்டங்களை எப்படி சந்திப்பது, கடன் பிரச்சனைகளை எப்படி மேற்கொள்ளுவது, வாழ்க்கையிலே வருகிற இந்த சோதனைகளை எப்படி மேற்கொள்ளுவது, பலவிதமான பயங்கள். இந்த பயங்களை பட்டியலிடுகிறார்கள். ஏறக்குறைய 500க்கும் அதிகமான பயங்களோடு கூட ஒவ்வொரு மனிதனும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். 500க்கும் அதிகமான பயங்களோடு கூட மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். போதாத குறைக்கு புதுவிதமான பயங்கள் வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தொற்று வியாதி நிமித்தம், கோவிட்-19 என்ற தொற்று வியாதி நிமித்தம் எல்லாரும் பயந்து கொண்டிருக்கிறோம். எல்லாரும் வீடுகளிலே அடைக்கப்பட்டிருக்கிறோம். வெளியே வருவதற்கு பயம். இப்படி பலவிதமான பயங்களோடு கூட நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மை நோக்கி வருகிற தேவனுடைய செய்தி என்னவென்றால், பயப்படாதே. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய பயங்களை எல்லாம் 3 வகையாக நாம் பிரிக்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பயங்களையும் 3 வகையாக பிரிக்கலாம். ஒன்று வாழ்வை குறித்த பயம், 2வது மரணத்தை குறித்த பயம், 3வது நித்தியத்தை குறித்த பயம். நம்முடைய பயங்கள் இந்த 3 வகையை சேர்ந்தவைகளாக இருக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்படிப்பட்ட எல்லா பயத்தையும் நீக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அன்றைக்கு அப்போஸ்தலனாகிய யோவான் பத்மு தீவிலே அவன் சுவிசேஷத்தின் நிமித்தம் நாடு கடத்தப்பட்டு கைதியாக அந்த பத்மு தீவிலே அடைக்கப்பட்டிருந்த போது கர்த்தருடைய நாளிலே அவன் ஜெபித்துக் கொண்டிருந்தான். அப்பொழுது அவனுக்கு ஒரு சத்தம் கேட்கிறது. நான்
அல்பாவும் ஓமேகாவுமாய் இருக்கிறேன். பின்னால் திரும்பி பார்க்கும் பொழுது உயிர்த்தெழுந்த ஆண்டவர் மகிமையோடு கூட நிற்கிறார். அவரை கண்ட மாத்திரத்திலே யோவான் செத்தவனை போல விழுந்து போகிறார். அப்பொழுது உடனே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை நோக்கி என்ன சொல்லுகிறார் தெரியுமா? வெளிப்படுத்தல் 1வது அதிகாரம் 17வது வசனத்தின் பிற்பகுதியிலும் 18வது வசனத்தையும் வாசிக்கும் பொழுது அங்கே ஆண்டவர் யோவானை பார்த்து பேசுகிறார். பயப்படாதே, நான் முந்தினவரும் பிந்தினவரும் உயிருள்ளவருமாய் இருக்கிறேன். மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலமும் உயிரோடு கூட இருக்கிறேன். மரணத்திற்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோல்களை உடையவராய் இருக்கிறேன். பயந்து போல யோவானை கர்த்தர் இயேசு தேற்றுகிறார். எப்படி தேற்றுகிறார்? பயப்படாதே, நான் முந்தினவரும் நான் பிந்தினவரும் நான் உயிருள்ளவருமாய் இருக்கிறேன் என்று அவனை தேற்றுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்வை குறித்த பயமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிருள்ளவராய் இருக்கிறார். எல்லா வகையிலும் உங்களுக்கு உதவி செய்ய அவர் போதுமானவர். அவர் உங்கள் இரட்சகர். வேதத்திலே வாசிக்கிறோம். எபிரேயர் 7வது அதிகாரம் 25வது வசனத்திலே, எபிரேயர் 7:25 அந்த இடத்திலே நாம் வாசிக்கிறோம். மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு கூட இருக்கிறவராகையால் அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராயிருக்கிறார். தமது மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்பொழுதும் உயிரோடு கூட இருக்கிறவர் ஆகையால் அவர்களை முற்றும் முடிய ரட்சிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பாதியிலே கைவிடுகிற தேவன் அல்ல. பாதியிலே அம்போ என்று கைவிடுகிற தேவன் அல்ல. நம்மை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவர். ஆகவே நாம் அச்சம் அகன்று நாம் பயமின்றி ஜீவிக்க வேண்டும். மாத்திரமல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய மரணத்திலிருந்தும் மரண பயத்திலிருந்தும் விடுவிக்க அவர் வல்லவர். இன்றைக்கு உலக மக்கள் எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கிறது, மரணத்தை குறித்த பயம். எப்படிப்பட்ட தைரியசாலியாக இருந்தாலும், எவ்வளவு மதிப்பு பெற்றவனாக இருந்தாலும், மரணம் என்கிற ஒரு அடி விழும்போது அதிர்ச்சி அடைகிறார். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய இரட்சகராக இருக்கிறபடினாலே மரணத்தை குறித்த பயம் நமக்கு தேவையில்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் மரணத்திற்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோல்களை உடையவராய் இருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியாமல் நமக்கு மரணம் வராது. இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியாமல் நமக்கு மரணம் வராது. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறேன். அல்லேலூயா. நித்தியத்தை குறித்தும் நமக்கு பயம் தேவையில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிந்தினவர், அவர் முந்தினவர், அவர் பிந்தினவர். உலகமெல்லாம் அழிந்து போனாலும் ஒருவர் உயிரோடு கூட இருப்பார். அவர் இயேசு கிறிஸ்து இருக்கிறவராகவே இருப்பார். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருப்பார். அல்லேலூயா. ஆண்டவர் அச்சத்தை நீக்கி அவர் நமக்கு தைரியத்தை வழங்குகிற தேவன், ஆறுதலை வழங்குகிற தேவன். ஆகவே ஆண்டவர் உயிரோடு இருக்கிறபடினாலே நாம் இது நிமித்தம் தேறுதல் அடைவோம். அடுத்ததாக ஆண்டவர் சொல்லுகிறார், அவருடைய உயிர்த்தெழுதலின் செய்தி அறிவிக்கிறது. அவருடைய உயிர்த்தெழுதலின் செய்தி அழுகையை நீக்கி ஆனந்தம் அளிக்கும் செய்தி. ஆண்டவருடைய உயிர்த்தெழுதலின் செய்தி நம்முடைய அழுகையை நீக்கும், ஆனந்தத்தை அளிக்கும். இந்த ஸ்திரீகள் கல்லறை இடத்துக்கு வந்த சம்பவத்தை யோவான் கூடுதல் தகவலோடு கூட
20வது அதிகாரத்திலே எழுதி வைத்திருக்கிறார். யோவான் 20வது அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது அந்த இடத்திலே அதிகாலை நேரத்திலே ஸ்திரீகள் வருகிறார்கள். கல்லறை திறக்கப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் சரீரம் அங்கே இல்லை. ஆகவே ஸ்திரீகள் மீண்டும் தங்களுடைய இருப்பிடத்துக்கு செல்கிறார்கள். யோவானுக்கும் பேதுருவுக்கும் அறிவிக்கிறார்கள். அவர்கள் 2 பேரும் ஓடி வருகிறார்கள். கல்லறை பார்க்கிறார்கள். கல்லறையிலே இயேசு கிறிஸ்துவின் மரித்த சரீரம் இல்லை. பிறகு அவர்கள் தங்கள் இருப்பிடத்துக்கு திரும்பி போகிறார்கள். ஆனால் மகதலேனா மரியாளோ அந்த கல்லறை இடத்திலே நின்று கொண்டு அழுது கொண்டு இருக்கிறார். வேதத்திலே வாசிப்போம். யோவான் 20வது அதிகாரம் 11வது வசனத்திலிருந்து நாம் வாசிப்போம். மரியாள் கல்லறையின் அருகே வெளியே நின்று அழுது கொண்டிருந்தாள். அப்படி அழுது கொண்டிருக்கையில் அவன் குனிந்து கல்லறைக்குள்ளே பார்த்து இயேசுவின் சரீரம் வைக்கப்பட்டிருந்த இடத்திலே வெள்ளுடை தரித்தவர்களாய் 2 தூதர்கள் தலைமாட்டிலும் ஒருவனும் கால் மாட்டிலும் ஒருவருமாக உட்கார்ந்திருக்கிறதை கண்டாள். அவர்கள் அவளை நோக்கி என்ன பேசுகிறார்கள்? ஸ்திரீயே ஏன் அழுகிறாய் என்று கேட்கிறார்கள். அதற்கு அவள் என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். அவரை வைத்த இடம் எனக்கு தெரியவில்லை என்றார். இவைகளை சொல்லி பின்னாக திரும்பி இயேசு நிற்கிறதை கண்டாள். ஆனாலும் அவரை இயேசு என்று அறியாதிருந்தாள். இயேசு அவளை பார்த்து ஸ்திரீயே ஏன் அழுகிறாய்? யாரை தேடுகிறாய் என்றார். அவள் அவரை தோட்டக்காரன் என்று எண்ணி ஐயா நீர் அவரை எடுத்துக்கொண்டு போனது உண்டானால் அவரை வைத்த இடத்தை எனக்கு சொல்லும். நான் போய் அவரை எடுத்துக்கொள்வேன் என்றார். அப்பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மரியாளை பார்த்து பேசுகிறார். மரியாளே, உடனே அவர் இயேசு கிறிஸ்து என்று அறிந்து கொள்ளுகிறார். உடனே ரபூனி என்று சொல்லுகிறார். பிறகு நாம் வாசிக்கும் பொழுது மத்தேயு 28வது அதிகாரம் 8வது வசனத்திலே பார்க்கும் பொழுது அவர்கள் பயத்தோடும் மகா சந்தோஷத்தோடும் கல்லறையை விட்டு சீக்கிரமாய் புறப்பட்டு அவருடைய சீஷர்களுக்கு அறிவிக்க ஓடினார்கள். பாருங்கள், இந்த ஸ்திரீகள் அழுகையோடு கூட கல்லறையின் இடத்துக்கு வருகிறார்கள். இப்பொழுது எப்படி பின்திரும்பி போகிறார்கள்? பயத்தோடும் மகா சந்தோஷத்தோடும் கல்லறையை விட்டு சீக்கிரமாய் புறப்பட்டு போகிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் செய்தி எப்படிப்பட்ட செய்தி? அழுகையை நீக்கி ஆனந்தம் அளிக்கும் ஒரு செய்தி. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பல காரியங்களை குறித்து நீங்கள் அழுது கொண்டிருக்கலாம். பல காரியங்களை நினைத்து அழுது கொண்டிருக்கலாம். அன்பானவர்களை பிரிந்ததினாலே அழுது கொண்டிருக்கலாம். வேதத்திலே வாசிக்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசி எழுதுகிறார் 25வது அதிகாரம் 8வது வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து முன்னமே எழுதி வைத்திருக்கிறார். அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். தேவனாகிய கர்த்தர் தாமே எல்லா முகங்களிலும் உள்ள கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு நீக்கி போடுவார். கர்த்தரே இதை சொன்னார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் கல்லறைக்கு செல்லும் பொழுதெல்லாம் அழுகையோடும் வேதனையோடும் கூட திரும்பி வருகிறோம். ஆனால் இந்த ஸ்திரீகள் எப்படி திரும்பி போனார்கள்? மகா சந்தோஷத்தோடு, தங்களுடைய ஆனந்தத்தை அடக்க முடியவில்லை. அப்படிப்பட்ட சந்தோஷத்தோடு கூட அவர்கள் திரும்பி போனார்கள். ஏன்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிரோடு கூட எழுந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து உயிரோடு கூட எழுந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து மரணத்தை சந்தித்தார்.
இயேசு கிறிஸ்து மரணத்துக்கு உள்ளானார், இயேசு கிறிஸ்து மரணத்தை கொன்றார், இயேசு கிறிஸ்து வென்றார். பாவத்தின் சம்பளமாகிய மரணத்திற்கு மரணத்தை கொடுத்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நீதியின் பலனாகிய நித்திய ஜீவனுக்கு ஜனனம் கொடுத்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நீதியின் பலனாகிய நித்திய ஜீவனுக்கு ஜனனத்தை கொடுத்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மரணத்தை குறித்த பயம் நமக்கு தேவையில்லை. அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுவார், நான் பிழைத்தாலும் கர்த்தருக்கென்று பிழைத்திருக்கிறேன், மரித்தாலும் கர்த்தருக்கென்று மரிக்கிறேன், நான் பிழைத்தாலும் மரித்தாலும் கர்த்தருடையவனாய் இருக்கிறேன் என்று எழுதுவார். ஆச்சரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் கர்த்தருக்குள் இருக்கும் பொழுது மரணம் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய வித்தியாசத்தை உண்டாக்காது. ஆகவே நம்முடைய அன்பானவர்கள் மரித்தது நிமித்தம் அழுது கொண்டிருக்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் மேகத்தின் மேல் எடுத்துக் கொள்ளப்பட்டு இவ்விதமாக எப்பொழுதும் நாம் கர்த்தருடனே கூட இருப்போம். ஆண்டவருடைய உயிர்த்தெழுதலின் செய்தி நம்முடைய அழுகையை நீக்கி ஆனந்தம் அளிக்கும் செய்தி. மூன்றாவதாக இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் செய்தி அவநம்பிக்கையை நீக்கி அசையா நம்பிக்கையை கொடுக்கும் செய்தி. அவநம்பிக்கையை நீக்கி அசையா நம்பிக்கையை கொடுக்கும் செய்தி. இந்த ஸ்திரீகள் மரித்த இயேசு கிறிஸ்துவின் சரீரத்துக்கு சுகந்த வர்க்கம் விடும்படி வந்தார்கள், மரித்த சடலத்தை காணும்படிக்கு வந்தார்கள். ஆனால் அங்கே அந்த கல்லறையிலே இயேசு கிறிஸ்து இல்லை, அவர் உயிரோடு கூட எழுந்திருந்தார். ஆகவே என்ன நடக்கிறது? 9வது வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது மத்தேயு 28:9, அவர்கள் அவருடைய சீஷர்களுக்கு அறிவிக்க போகிற போது இயேசு தாமே அவர்களுக்கு எதிர்ப்பட்டு வாழ்க என்றார். அவர்கள் கிட்ட வந்து அவர் பாதங்களை தழுவி அவரை பணிந்து கொண்டார்கள். மரித்த சரீரத்தை காண வந்தவர்கள் உயிரோடு கூட எழுந்த தேவனை பணிந்து கொள்கிறார்கள். அவருடைய பாதங்களை தழுவி அவரை பணிந்து கொண்டார்கள். ஸ்திரீகள் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த அந்த மகிமையின் சரீரத்தை கண்டு அவரை பணிந்து கொண்டார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் செய்தி நம்முடைய அவநம்பிக்கையை அகற்றும், அசையா நம்பிக்கையை கொடுக்கும். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை கண்ட மாத்திரத்திலே இந்த ஸ்திரீகள் ஓடி போகிறார்கள், மற்ற சீஷர்களுக்கு அறிவிக்கிறார்கள். அவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? இந்த ஸ்திரீகளின் பேச்சு வார்த்தைகள் அவர்களுக்கு வீண் பேச்சா இருந்தது என்று லூக்கா எழுதின சுவிசேஷம் 24வது அதிகாரம் 11வது வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். அவருடைய வார்த்தைகள் வீண் பேச்சாக இருந்தது. பிறகு இயேசு கிறிஸ்து அவர்களுக்கும் தரிசனமாகிறார், தம்மை உயிருள்ளவராக காண்பிக்கிறார். பிறகு அவர்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறார்கள். அவருடைய அவநம்பிக்கை நீங்கி போகிறது, அசையா நம்பிக்கை அவர்களுக்கு உண்டாகிறது. எருசலேமிலே அவர்கள் பிரசங்கிக்கிறார்கள், இந்த இயேசுவை தேவன் எழுப்பினார், அதற்கு நாங்கள் சாட்சிகள் என்று சொல்லி எருசலேமிலே திரளான ஜனங்களுக்கு முன்பாக நின்று அவர்கள் பிரசங்கிக்கிறார்கள். நாங்கள் சாட்சிகள், இயேசு கிறிஸ்து உயிரோடு கூட எழுந்தார் என்று சொல்லுகிறார்கள். சாதாரண சாட்சி அல்ல அருமையானவர்களே, இரத்த சாட்சி. ஒவ்வொருவரும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததினாலே அதற்காக தங்களுடைய ஜீவனையும் கொடுத்தார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, திருச்சபை இப்படிப்பட்ட உன்னதமான நம்பிக்கையின் மேல் கட்டப்பட்டிருக்கிறது. தேவனுடைய சபை இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் மீது கட்டப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அநேகருடைய நம்பிக்கை அசைந்து கொண்டிருக்கிறது. திருச்சபை தடம் புரண்டு கொண்டிருக்கிறது. திருச்சபை இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த தேவன் மீது வைத்துள்ள நம்பிக்கையை இழந்து கொண்டிருக்கிறது. யோசித்து பாருங்கள். இந்த
கொரோனா வைரஸ் நிமித்தம் திருச்சபைகள் மூடப்பட்டிருக்கிறது. 2000 ஆண்டுகளாக ஒரு காலமும் திருச்சபை மூடப்பட்டதில்லை. இதைவிட எத்தனை கொடிய கொள்ளை நோய்கள் வந்திருக்கிறது. மக்கள் கொத்து கொத்தாக கோடிக்கணக்கான மக்கள் மரித்திருக்கிறார்கள். பலவித இயற்கை சீற்றங்கள் உண்டாகி இருக்கிறது. உலக யுத்தங்கள் நடந்திருக்கின்றன. அப்பொழுது கூட திருச்சபை ஒரு காலமும் உலக அளவிலே மூடப்படவில்லை. ஆனால் இன்றைக்கு திருச்சபை மூடப்பட்டிருக்கிறது. ஏன் மூடப்பட்டிருக்கிறது? திருச்சபை மக்கள் வழிவிலகி போய்க் கொண்டிருக்கிறார்கள். உயிர்த்தெழுந்த ஆண்டவருக்கு முக்கியத்துவத்தை வழங்கவில்லை. மனிதனுடைய நோக்கம் தீர்மானங்கள் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. உயிர்த்தெழுந்த தேவன் மீது இருக்கிற நம்பிக்கையை திருச்சபை இழந்து போனது. ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு காலம், நம்மை சரிப்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு காலம். நம்முடைய நம்பிக்கை ஆதி நிலைக்கு செல்ல வேண்டும். நம்முடைய அன்பு ஆதி நிலைக்கு செல்ல வேண்டும். அதற்காக தான் தேவன் இந்த மூடப்பட்ட ஒரு காலத்தை நமக்கு வழங்கி இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் செய்தி எப்படிப்பட்ட செய்தி? அவநம்பிக்கையை அகற்றி அசையா நம்பிக்கையை கொடுக்கும் செய்தி. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் செய்தி எப்படிப்பட்ட செய்தி? அழுகையை நீக்கி ஆனந்தம் அளிக்கும் செய்தி. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் செய்தி எப்படிப்பட்ட செய்தி? அச்சத்தை அகற்றி ஆறுதலை வழங்கும் செய்தி. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட ஒரு ஆறுதலை, இப்படிப்பட்ட ஒரு ஆனந்தத்தை, இப்படிப்பட்ட ஒரு அசையா நம்பிக்கை வழங்க ஆண்டவர் இன்றைக்கும் உயிரோடு கூட இருக்கிறார். அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களுக்குள் இருக்கிறார். அவர் உங்களுக்காக இருக்கிறார். மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலமும் உயிரோடு கூட இருக்கிறேன். அவருடைய வருகையின் நேரம், உயிர்த்தெழுந்த ஆண்டவர் வேகமாக வரும் நாள் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அவருடைய வார்த்தைகள் நிறைவேறிக் கொண்டிருக்கின்றன. ஆகவே அப்படிப்பட்ட தேவன் மீது, உயிர்த்தெழுந்த ஆண்டவர் மீது நம்முடைய நம்பிக்கையை வைப்போம். அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.